போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸில் எப்படி வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கோர் பண்ணுறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த சப்ஜெக்டை வந்து விட்டுருவாங்க. ரீசன் என்னென்னா நிறைய கான்செப்ட் வந்து தெரிஞ்சுக்கணும், நிறைய ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதில் வந்து எடுக்கிறது கஷ்டன்றதால இது வந்து சயின்ஸு மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ஜெக்ட்டும் வந்து லாஸ்ட்டாக படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இந்த சப்ஜெக்டில் வந்து எவ்வளோ கம்மியான லெசன்ஸ் இருக்குது, எப்படி நம்ம படித்தா ஈஸியாக வந்து இதில் கேட்கக்கூடிய ஒரு 5லேருந்து ஒரு 7 கொஸ்டின்ஸ் வரைக்கும் நம்ம ஈஸியாக எப்படி எடுக்க முடியுன்றதை பார்க்கலாம். நம்ம கிளியர் பண்ணுறதுன்றதை விட இந்த எக்கனாமிக்ஸு, சயின்ஸு இந்த மாதிரி டஃப்பான இருக்கக்கூடிய இந்த கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணும்போது தான் நீங்கள் நினைக்கிற போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா நினைக்கிற பிளேஸில் வந்து வாங்க முடியும். நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போஸ்டிங் வாங்கினா போதும் அந்த மைண்ட் செட்டில் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ போக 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 என்ன ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சார் நம்ம வந்து டிஸ்ட்ரிக்ட் மூவ் பண்ணி ஒர்க் பண்ணுறோமே, நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே கிடச்சிருந்தா நல்லா இருக்குமே நினச்சிருப்பீங்க. சில போஸ்டிங் நீங்கள் விரும்பியிருப்பீங்க, பட் அந்த போஸ்டிங் வந்து ஃபஸ்ட்டு போகிறவங்க வந்து எடுத்திருப்பாங்க. உங்களுக்கு அதாவது நீங்கள் நினைக்காத போஸ்டிங் ஏதோ ஒரு போஸ்டிங்கில் போய் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் இருந்து நீங்கள் எப்படி வெளியே வரணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில சப்ஜெக்ட் உங்களுக்கு ஆடாக எது ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த சப்ஜெக்டை வந்து நல்லா படிங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 100 days படிக்கும்போது தான் குரூப் 2, குரூப் 2A, குரூப் 4 இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் கிளியராக பிளான் பண்ணி படிங்க. படிக்கணுன்றதை 10 hours படிக்கணும்னு அவசியம் கிடையாது. 3-4 hours படித்தாலே டெய்லியும் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். புதுசாக வரவங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. ஆல்ரெடி படித்தவங்க ரிவிஷன் பண்ணால் போதும். ஸோ எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா 6th-லேருந்து 10th வரைக்கும் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து ஒரு 15 லெசன் தான் இருக்குது. இதில் நம்ம படிக்க வேண்டிய லெசன்ஸ்னு பார்த்திங்கன்னா ஒரு 10 லெசன் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தாலே போதும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். கண்டென்ட் ரொம்ப கம்மி. நீங்கள் புக்கில் பார்க்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேஜஸ் இருக்க மாதிரி தெரியும். பட் உள்ளே ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான கண்டென்ட் தான் இருக்கும். ஸோ உழைப்புனா என்ன, மூலதனம்னா என்ன, இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் 6th பொருளாதாரம் ஒரு அறிமுகம்ன்ற லெசன்ஸ்லேருந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த பண்டங்கள் கொடுத்து அந்த காலத்தில் மாற்றுறது அதுவும் ஒரு பொருளாதாரம். ஸோ அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து இருக்கும். ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம 9th 10th தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்ருப்பாங்க. குறிப்பாக வந்து 10th வந்து ஃபஸ்ட்டு இந்த 5 லெசன்ஸை தெளிவாக படிங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி, ஸோ இந்த ஜிடிபி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதிலேருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா வந்து உலகமயமாக்கல் மற்றும் வர்த்தகம், உணவு, தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்பு, இதிலிருந்து கண்டிப்பாக வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அரசாங்கங்களும் வரி, ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிஎஸ்டி, நேர்முக வரி, மறைமுக வரி, கலால் வரி, இந்த மாதிரி நீங்கள் டேக்ஸ் ரிலேட்டடான எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லெசன்ஸில் வந்து கவர் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த 9th 10th வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாலே 11th 12th வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லெசன்ஸ் இருக்குது. ஸோ அந்த 5 லெசன்ஸும் படிச்சிட்டிங்கன்னா எக்கனாமிக்ஸை பொறுத்த அளவுக்கு எந்த கொஸ்டின்ஸ் கேட்டாலும் மேக்ஸிமம் வந்து உங்களால் ஒரு 7 கொஸ்டின்னா 5 கொஸ்டின் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ எக்கனாமிக்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லை புரிய மாட்டுது அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த சப்ஜெக்டை வந்து விட்டுறாதீங்க. ரொம்ப சிம்பிளான சப்ஜெக்ட் தான். லெசன்ஸ் பார்த்தாலே மொத்தமாகவே வந்து 15 லெசன் தான் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் ஒரு அறிமுகம். 7th வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லெசன்ஸ் இருக்குது, உற்பத்தி, அதுக்கப்புறம் வரியும் அதன் முக்கியத்துவமும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வரக்கூடியது தான். 8th வந்து பார்த்திங்கன்னா பணம், சேமிப்பு மற்றும் முதலீடுகள். 2வது லெசன் வந்து பார்த்திங்கன்னா 9வது வந்து பார்த்திங்கன்னா மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு மற்றும் அளவீடு மற்றும் அதன் நிலைத்தன்மை. 2nd லெசன் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு. 3வது லெசன் வந்து பணம் மற்றும் கடன். 4th லெசன் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களும் வேளாண்மையும். 5th ஒன் வந்து பார்த்திங்கன்னா இடப்பெயர்தல். ஸோ இது இடப்பெயர்தல் கூட கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். இதுலேருந்தும் கொஸ்டின்ஸ் வந்து பொறுத்துக்கிற டைப்லாம் வந்து நிறைய வருது, மேட்ச் த ஃபாலோயிங் டைப்பில். ஸோ இது எல்லாமே நீங்கள் படிக்கிறதுக்கு மினிமம் ஒரு 2 daysலேயே ஈஸியாக உங்களால் படிக்க முடியும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 11th 12th நம்ம தனியாக வந்து எப்படி படிக்கணுன்றதை சொல்லலாம். ஸோ அந்த ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ்லாம் வந்து அங்கேருந்து தான் வருது.
லாஸ்ட்டு குரூப் 4ல் கூட வந்து பார்த்திங்கன்னா பெருவெடிப்பு கொள்கை அந்த மக்கள் பற்றி வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் இருக்கும். ஸோ அது வந்து 6th-லேருந்து 10th வரைக்கும் இருக்காது. ஸோ அந்த லெசன்ஸ் நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்க்கலாம். பட் எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை 6th-லேருந்து 10th வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா கம்ப்ளீட் பண்ணிடுங்க. கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி எப்படி படிக்கலான்றத நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கும் பாலிட்டிக்கும் நம்ம எப்படி படிக்கணுன்றதை சொல்லியாச்சு. ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்த அளவுக்கு மொத்தமாக 15 லெசன்ஸ் தான் இருக்குது.